வணக்கம். நீங்கள் இப்போது பார்க்குறது பிரம்மதண்டு என்கிற மூலிகை. இதற்கு நாய்க்கடுகு, குடியோட்டி பூண்டு அப்படின்னு பெயரும் இருக்குது. நாள்பட்ட தீராத பல நோய்களுக்கு இது அருமருந்தாக பயன்படுகிறது. குறிப்பாக வெண்புள்ளி, ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு, காச நோய் இதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதை கொண்டு தயாரிக்கக்கூடிய மருந்துகளுக்கு உண்டு. இதை பற்றி அகத்தியர் குணப்பாடத்தில் சொல்கிறத பார்ப்போம். புண்ணோடு கரப்பான், பொடி சிறங்கு, சில்விஷங்கள், சன்னிருமல், மேகவழி, தன்மேகம், எண்ணிற் படியோட்டும் மாவிஷமும் பல்நோயும் தீரும் குடியோட்டி பூண்டால் குலைந்து என கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து இதனுடைய பெருமையை நம்ம அறியலாம். இதை நாம் எப்படி பயன்படுத்தலான்னு பார்ப்போம். இதனுடைய இலை, வேறு, தண்டு, பூ எல்லாத்தையுமே எடுத்து காய வச்சு அதை எரித்து சாம்பலாக்கி நைஸாக சலித்து வச்சுக்கிட்டு அதிலிருந்து ஒரு மிளகளவு எடுத்து காலையிலையும் இரவுலையும் சாப்பிட்ட பிறகு தேனோடு குழச்சி சாப்பிட்டு வந்தோம்னா நுரையீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனையுமே தீரும். இந்த பொடியை கொண்டு பல் துளைக்க வந்தோம்னா பல் கூச்சம், பல் ஈறு வலி இது எல்லாமே சரியாகும். இதை கொண்டு தயாரிக்கிற மருந்துகள் நான் சொன்ன மாதிரி வெண்புள்ளி, ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு, காச நோய் இப்படி பல நோய்களுக்கும் அருமருந்தாக பயன்படுது.